என்ன ஒரு பிரச்சனை, பெட்ரோல் செலவு தான் ஏற்படுமே தவிர இது எந்த பிரச்சனையும் வராது. ஒரு வழியா இப்போ நம்ம எதிர்பார்த்த கடை இல்லையே, இங்கே தான் ஒரு கடை இருக்கும், அந்த கடையில் கூட்டி கிடக்கு. ஒரு வழியாக இப்போ வந்து இப்போ எங்கே வந்துட்டோம்னா இன்னொரு கடை பஸ் ஸ்டாண்டில் ஒன்று இருக்குது. ஒரு கடை நல்ல ஓரளவுக்கு எனி டைம் இந்த கடை மட்டும் கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும், நல்ல கடை. இங்கே அங்கே வந்துட்டேன், இந்த கடை தான் இங்கே வாங்கிட்டு போகிறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக வடை வாங்கியாச்சு, சுட சுட இருக்குது. அடுத்து அக்கா வீட்டுக்கு போய்ட்டு சாப்பாட்டை கொடுக்க வேண்டியது. இந்த கடை தான் ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே கூட்டமாக தான் இருக்கும். வாங்க, இங்கேயும் டீ குடிங்க, நல்லாயிருக்கும் டீ குடிங்க. ஒரு வழியாக நம்ம வடை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டுருக்கோம். இருங்க, அப்படியே வண்டி வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. நான் புதுசாக வீடியோ போடுற அளவுக்கு நம்ம டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ போடுறேன். இதோ தெரியுதுல, அதுதான் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. எங்க கார் வருது, ஐயோ. மறுபடியும் வந்தாச்சு, வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம். இதான் நம்ம வீடு, போயிட்டு சாப்பிடுவோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் முதல்ல ப்ளீஸ்.